இன்னைக்கு எங்கள் வீட்டு ஈஸி சமையலில் நம்ம பார்க்க போகிறது காலிஃப்ளவர் பக்கோடா. காலிஃப்ளவரை சின்ன சின்ன பூவாக கட் பண்ணி உப்பு போட்டு வச்சுக்கோங்க. தண்ணியை நல்லா சூடு பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற பூ முழுகிற வரைக்கும் ஊற்றிட்டு 2 நிமிஷம் மூடி வச்சுடுங்க. தண்ணியை வடிகட்டிட்டு மைதா மாவு 2 கரண்டி, அரிசி மாவு 2 கரண்டி, மஞ்சள் தூள், வரமிளகாய் தூள், கரம் மசாலா, உப்பு, இஞ்சி பூண்டு தட்டி வச்சது, கொத்தமல்லி தழை எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு பிசைஞ்சிட்டு காஞ்சிட்டு இருக்கிற எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடுங்க. என் உயிருக்குள் நிலையாடுதே, இந்த பாறைக்குள் பனி பாய்ந்ததே. கொஞ்சமா கருவேப்பிலையும் பொரிச்சு போடுங்க. அவ்வளவுதாங்க, காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி. சூப்பரா இருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.